ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கி நமக்கு பிளாக் டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் பேக் ஆக போகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா மணி ஹிஸ்ட்ரி ஈவெண்ட்டு, அப்புறம் நமக்கு இப்போ புதுசாக நடக்க டோர்னமெண்ட்டில் நிறைய ரிவார்டு தர போகிறாங்க. அதெல்லாம் வேறு சர்வருக்கு அப்டேட் பண்ணியாச்சு. நம்ம சர்வருக்குலாம் என்ன ஒன்றுமே சொல்லலை. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னுக்கு டபுள் வெக்டார் மட்டும்தான் 2 கன் ஆக்க முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா 2 லாங் ரேஞ்சிங் கன்னை பார்த்தீங்கன்னா டபுள் வெக்டார் மாதிரி மாற்றலாம். எந்த கன்னாக இருந்தாலும் ஒரு ஷார்ட் ரேஞ்சிங் கன்று ஒரு லாங் ரேஞ்சினால மாற்றலாம், 2மே லாங் ரேஞ்சிங் கன்னாலும் மாற்றலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா புது மோட் மேலே கொண்டு வர போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க்டெல்லாம் ஒர்க் ஆகாது, அதுக்குன்னு தனியாக ஒரு மேட்ச் கொண்டு வர போகிறாங்க. ரேங்க்லலாம் ஒர்க் ஆகாது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கு நிறைய சர்வருக்கு என்ன ரிவார்டெலாம் சொல்லியாச்சு, நமக்கு சொல்லலாம். அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு தர போகிற ரிவார்டு. ஒரு எமௌண்ட்டு, ஏகே ஸ்கின்னு, அப்புறம் க்ளோவாலு, 2 கேரக்டர். இது அவ்வளோ கிடைக்குமான்னு கேட்டால் தெரில. அதில் ஏதாவது சூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அது வரும்போது பார்த்துக்கலாம். 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு அது ரீடம் கொண்டு வரப்போகுது. அப்போ நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கிடுங்க. இப்போ நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டிஷர்ட்னு எல்லாரும் கேட்பீங்க. அது ரிட்டன் ஆகுமான்ட்டு கேட்பீங்க. ரிட்டன் ஆகுமான்னா அது கண்டிப்பாக ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் 500-1000 டைமண்ட் ஆகிரும். அதனால் இப்போவுமே டைமண்ட் சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு லக்கி வீல் வரப்போகுது. ஒரு டைமண்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி. அதனால் இப்போவுமே ஒரு வீக்லி போட்டுருங்க. இந்த வாரம் இப்போது ஞாயிற்றுக்கிழமைன்னா அடுத்த வாரத்தில் வந்துடும் நமக்கு. அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள். பிளாக் டிஷர்ட் ஈவெண்ட் இதுதான் பார்த்துக்கிங்க. பிலிங்கோ இந்த இதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 500-1000 டைமண்ட் ஆகிரும். அதனால இந்த ஈவெண்ட்டுக்கு யாரெல்லாம் இங்கே எடுக்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போவுமே ஒரு 1000 டைமண்ட் வச்சுக்கிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ லக்கி வீல் வரப்போகுது. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி வராது. நமக்கு கொஞ்சம் ரேராக தான் இந்த வாட்டி வர மாதிரி இருக்குது. அப்படி சொல்லாமல் ரேராக தான் வர வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்ட் ராயல் போகுதுக்கு என்ன 8 நாளோ 9 நாளோ தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ லீக்கர் ஒரு போஸ்ட் விட்ருக்காங்க. அது 100% உண்மையானு தெரில. ஆனால் லீக்கர் விட்ருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 99% உண்மை தான். அதை கன்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும். வேறு லெவலில் இருக்க அந்த பண்டில் நீங்களே பாருங்கள். லீக்கர் விட்ட போஸ்டர் பார்த்தீங்களா, இதுதான் ஜெர்சி மாதிரி இருக்குது. ஃபேண்டெல்லாம் நமக்கு இந்த ஜாஸ் பேண்ட் வந்து ஃபேண்டுக்கு பேர் வேறு கிளியராக தெரில. இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து நாக்கி செம்ம ஒர்த்து தான். இதுதான் பிரேக் டான்ஸர் பண்டில் மாதிரி ரேராக வாய்ப்பு இருக்குது. ஜெர்சி பேண்ட் ஏற்கனவே அது ஸ்டோரில் இருக்குது. அதனால் ஜெர்சி மட்டும் ரேராக வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா மணி ஹிஸ்ட்ரி ஈவெண்ட் தான். மணி ஹிஸ்ட்ரி ஈவெண்ட்டை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டர் விட்ருக்காங்க. அது வந்து ஒரு கேலண்டர் மாதிரியா போஸ்டர் மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட் விட்ருக்காங்க. அதை நீங்களே பாருங்கள். இந்த இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னாக்கி அந்த மணி ஹிஸ்ட்ரி ஈவெண்ட்டோட இது போஸ்டரு. இது இந்த மாதிரி வரன்னு கிளியராக தெரில. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கிளியராக வந்த பிறகு நான் சொல்கிறேன், உங்களுக்கு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் எலிட் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ காணிக்கிறேன். பெர் ஆர்டர் பார்த்துக்கிடுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா டிசம்பரோட எலிட் பாஸ். இதுக்கு வந்து பெர் ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா வயதான கலரு அது மான்ஸ்டர் ட்ரக்கு ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா தர்றாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை காய்.